வணக்கம் தமிழன் ஃபார்ம்லேருந்து உங்கள் நவீன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க டாக் வந்து நம்ம 2 மந்த்ஸ் முன்னாடி மதுரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஒரு டாக்ங்க. 1 இயர் ஆகுது. ஃபீமேலு 28 இன்ச் இருக்குது. நல்லா ரெட்டை உடம்பு, நல்லா லென்த்தான ஒரு டாக், நல்ல ஒரு லைனேஜான ஒரு ஃபீமேலுங்க. எடுத்துகிட்டு வந்தப்போ இதனுடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நான் போட்டிருப்பேன். ஸோ இப்போது இதுக்கு வந்து சைடில் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு 4-5 கொப்பளம் மாதிரி ஸ்கின்னில் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. இது எதனால் அப்படின்றது எனக்கே தெரியும். ஸோ இப்போ நம்ம கெனல் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா கெனல் ஷிஃப்டிங் காட்டுக்கு வந்து பெரிய கெனலுக்கு வந்து மாற்றிட்டு இருக்கோம். அதனால் இப்போ வந்து கட்டுறதுக்கு கெனலில் வந்து பார்த்திங்கன்னா ஜாமானம் வேறு ஜாமானம் போட்டு வச்சுருக்கோம். அப்படின்றதுனால டாக்ஸை வந்து வெளியே தான் கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை. அன்னைக்கு திடீர்னு ஒரு நாள் மழை வரும்போது மாட்டுக்கட்டுத்தரை பக்கத்தில் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ மாட்டுக்கட்டுத்தரை பக்கத்தில் ஒரு 2 டேஸ் இந்த டாக் கட்டியிருக்கவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் இருக்கக்கூடிய உனி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்கின் பிரச்சனையை கிளப்பி விட்டுருச்சுங்க. ஸோ இப்போது இதுக்கு ஸ்கின்னில் வந்து பார்த்திங்கன்னா கொப்பளமாக பேச்சஸாக இருக்குது. இதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்ற ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மைட் அவுட் அப்படின்ற இந்த ஒரு ஷாம்பு இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்க்கும் வந்து உங்கள் டாக்ஸுக்கு ஒரு ரிலீஃபை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா அந்த ஷாம்புவை போட்டு விட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டாகை அந்த நல்லா தண்ணி போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு ஊற வச்சுருங்க. அப்படி ஊற வச்சிட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின்னுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ இந்த அழுக்கு ரிமூவ் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ஸோ நம்ம கிணலில் எப்பயுமே வந்து ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து எல்லா டாக்ஸையுமே குளிப்பாட்டிடுவோம். அதில் எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. ஏன்னா டாக் வந்து பார்த்திங்கன்னா சிப்பிப்பாறை நேட்டிவ் ப்ரீட்ஸுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம எதுவும் பண்ண தேவை கிடையாது. ஒரு 1 மந்த்ஸ் ஒன்ஸ் 2 மந்த்ஸ் ஒன்ஸ் குளிப்பாட்டினா போதும் அப்படிம்பாங்க. இல்லை அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் குளிப்பாட்டுறோம், 2 நாளைக்கு ஒரு வாட்டி குளிப்பாட்டுறோம் அப்படின்ற மாதிரி சில கிணல் சொல்லுவாங்க. பட் ஆனால் அதை செய்ய மாட்டாங்க. நம்ம இதில் டு பி ஹானஸ்ட் 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வந்து எல்லா டாக்ஸையுமே குளிப்பாட்டி விட்டுருவோம். அப்படி குளிப்பாட்டும் போது நமக்கு என்ன டாக்ஸில் ஏதாச்சும் ஸ்கின்னில் ஏதாச்சும் ப்ராப்ளம் தெரியுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணுமோ அதுக்கு மாதிரி ஷாம்பூஸ் போட்டு வந்து குளிப்பாட்டுறோம். இல்லை அப்படின்னா நார்மலாக டாக் சோப்ஸ் இருக்கும். அந்த சோப் போட்டு வந்து பார்த்திங்கன்னா டாகை குளிப்பாட்டி விட்டு டவலில் வச்சு ட்ரை பண்ணி விட்டு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிடுவாங்க. ஸோ குளிப்பாட்டுறது வந்து பார்த்திங்கன்னா மதியம் ரொம்ப வெயிலையும் குளிப்பாட்டக்கூடாது, ரொம்ப குளிர்லையும் குளிப்பாட்டக்கூடாது. ஒரு 10 to 11 மணி கால வெயில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த டைமில் தான் குளிப்பாட்டுவோம். இல்லை அப்படின்னா ஈவினிங் ஒரு 3 to 4 அந்த டைமிங்கில். ஸோ மீடியமான வெயில், மீடியமான ஒரு கிளைமேட் இருக்க டைமில் குளிப்பாட்டணும். ஓவர் உச்சி வெயிலில் குளிப்பாட்டிங்க அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா டாக் வந்து சோர்வு அடைஞ்சிடும். அதனால் இந்த மாதிரி டைமிங்கில் நாங்கள் குளிப்பாட்டுவோம். 2 வீக்ஸ் ஒன்ஸ் பார்த்திங்கன்னா குளிப்பாட்டுவோம். ஸோ இப்போது இந்த டாகுக்கு அந்த சைடில் ஸ்கின் கோட்டில் வந்து லைட்டாக அந்த பேச்சஸ் மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். அது ரொம்ப தெரியாதுங்க, நேரில் பார்த்தா லைட்டாக தெரியும். பட் வீடியோவில் வந்து லைட்டாக தான் தெரியும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இந்த பேச்சஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு மைட் அவுட் அப்படின்ற இந்த ஷாம்புவை போட்டு குளிப்பாட்டி விட்டுறணும். ஸோ குளிப்பாட்டி விட்டு நல்லா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டாகை ட்ரை பண்ணிடணும் டவல் வச்சு. ஸோ ட்ரை பண்ணி டாகை கட்டிடணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா ஒரு 2 ஹவர்ஸ் வந்து டாகை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் குளிப்பாட்டி விட்டு விட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு தூக்கம் நீட்டாக வந்து தூங்கி எந்திரிக்கும். தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் கோட்டும் வந்து கரெக்டாக நல்லா ட்ரை ஆகிருக்கும். ஸோ அது மறுபடியும் மண்ணெல்லாம் போய் விளையாடுறதுக்கு முன்னாடி நீங்கள் சிமெண்ட் தளத்தில் குளிப்பாட்டி விட்டு 2 மணி நேரம் கட்டி டாக் தூங்கி எந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த டிக் ஃப்ரீ அப்படின்ற இந்த ஒரு இது இருக்குது பார்த்திங்களா. ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்கின் கோட்டில் அப்ளை பண்ணணும். இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நான் 2-3 ஷார்ட்ஸ் மூலமாக சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக சொல்கிறேன். நம்ம கிணலுக்கு புது டாக் எதனாச்சும் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு குளிப்பாட்டி விட்டு இந்த மாதிரி டிக் ஃப்ரீ அப்படின்ற இந்த இதை போட்டு விட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற டாகோட நாங்கள் பழகவே விடுவோம். இல்லை வேறு ஏதாவது டாக்ஸுக்கு இந்த மாதிரி ஸ்கின்னில் கொப்பளங்கள் ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் உனி இருக்குது அப்படின்ற பட்சத்துலையும் இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி இடுப்புக்கு மேல் பகுதியிலையும் அந்த கழுத்துக்கு பின்பகுதியிலையும் நீங்கள் தடவிட்டீங்க அப்படின்ற போது டாக்னால் இந்த இடத்த திரும்பி வந்து பார்த்திங்கன்னா லிக் பண்ண முடியாது. அதனால தான் இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்ற போதே வந்து பார்த்திங்கன்னா அது இன்டீரியர் ஸ்கின் கோட்டில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகி ஸ்கின்னில் இருக்கக்கூடிய இந்த டிக்ஸு ஃப்ளைஸு இது மாதிரியான பூச்சிகள் இருந்தும் மற்ற பிரச்சனை எல்லாத்துட்டும் வந்து பார்த்திங்கன்னா டாகை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நல்லா குளிப்பாட்டி விட்ருங்க. செகண்ட் ஸ்டெப்பு இந்த டிக் ஃப்ரீ அப்படின்ற இந்த ஆயின்மெண்ட்டை நம்ம போட்டு விட்ருவோம். ஸோ இது வந்து நாங்கள் எங்கள் கிணலில் பண்ணுறது எங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிது. அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதை பண்ணணும் அப்படின்ட்டு சொல்ல கிடையாது. ஸோ நம்ம அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா வெட்டினரி டாக்டராக இருக்கார். அவருடைய அட்வைசபிள் படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த ட்ரீட்மெண்ட் இது முடிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்கின் இந்த கொப்பளம்லாம் வந்து ஆறிடும். ஸோ கொப்பளம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு டே கழிச்சு டே 1 இந்த மாதிரி போடுறீங்கன்னா டே 2 வந்து பார்த்திங்கன்னா அந்த கொப்பளம்லாம் காஞ்ச மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு காமிக்கும். அதுக்கப்புறம் இந்த கிட்பெட் அப்படின்ற இந்த ஒரு ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம புண்ணுக்கு கெனல் மார்க்கிங்லாம் வந்துருந்துச்சு அப்படின்னா முட்டி மடிப்பில் இதுக்கெலாம் அடிக்கக்கூடியது. இந்த கிட்பெட் ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு 2 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து காஞ்சிருங்க. ஸோ நம்ம எப்போ டாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் கிழிச்சு அடிபட்டுருச்சு அப்படின்னாலுமே இந்த கெட்பெட் ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்ருவோம். ஒரு 1 டேயில் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக அப்படியே காஞ்சிருங்க. அந்த கெட்பெட் ஸ்ப்ரே அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காயங்களுக்கு அடிக்கக்கூடியது தான் மெயினாக. லைட்டாக சுறுசுறுன்றோம். அதனால தான் நம்ம அடிக்கும் போது வந்து டாக் அங்கிட்டு இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படி தடுமாறுற மாதிரி உங்களுக்கு தெரியுது. மற்றபடி ஒன்றும் கிடையாது. டாக் நல்லா ஆக்டிவாக இருக்கக்கூடிய நல்லா ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு டாக் தான். அந்த ஸ்கின்னில் அந்த ஒரு 4-5 இடங்களில் கொப்பளம் மட்டும் அப்படியே இருக்குது. அதனால தான் அப்படியே அந்த முட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கெனல் மார்க் இருக்கும். அந்த சிமெண்ட் தரையில் படுத்து ஸோ அந்த கெனல் மார்க்கிங்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே அடிச்சு விட்டோம் அப்படின்ற பட்சத்தில் இதுவுமே கிளியராக இருங்க. ஸோ இந்த ஒரு 3 ஸ்டெப்பான மெயின்டெனன்ஸ் தான் நம்ம இதில் டாக் ஏதாச்சும் ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா நம்ம கொடுப்போம். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. நன்றி.